வெல்கம் டு ஸ்மார்ட் தமிழ் அண்ட் பாய்ஸ் டீம் சேனல். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்கும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்மார்ட் தமிழ் பேசும் கிறிஸ்டின் சேனல். நாங்கள் ஸ்மார்ட் தமிழ் பாய். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வீடியோ போடவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாளுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ போடலை. ஸோ அதுக்கு ரீசன் மெயினாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணது காரணமாக இருக்கலாம். ஏன்னா வீடியோ பண்ண முடியல, சேவ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை மாதிரி ஆகிவிட்டேன். ஸோ இந்த மூஞ்சியை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரலாம். என்னை ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தாடி மீசை இல்லாமல் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த இருக்கிற ஃபேஸ் கட் இப்போ இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Realme 7 Pro ஃபோன் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ரிவ்யூ வீடியோ பார்த்தீங்கன்னா 1 வீக்குள்ளே நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ அப்போ நம்ம ஒர்க் பண்ணால் தெரியும் எப்படி இருக்கும்னு. இன்றைக்கி தான் ஃபோன் வந்துச்சு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபோன் அன்றைக்கே ரிவ்யூ பண்ணாமல் 1 வீக் கழித்து ரிவ்யூ பண்ணலான்ட்ருக்கேன். அப்போ நமக்கு தெரியும் எப்படிலாம் ஒர்க் ஆகுது, ஹேங் ஆகுதா, அது மாதிரி எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே தெரியும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா 1 வீக்குள்ளே மேக்ஸிமம் வீடியோ போட பார்க்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Realme 7 Pro அப்படிங்கிற ஃபோன் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதில் போய் வாங்கலாம். லிங்க் வேணால் அட்டாச் பண்ணுறேன். லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் அந்த ஃபோன் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே ஆட் பண்ணுறேன். மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி ஃபோன் வாங்குற அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் மட்டும் அந்த ஃபோன் அவைலபிளாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட் போய் பார்க்கணும். ஃபோன் வாங்குறதா இருந்தால் ஸ்டோருக்கு போய் கேட்டோம் எவ்வளோ வருதுன்னு ரேட்டு. அதெல்லாம் ஒரு விஷயம் தெரிய இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குற ஒரிஜினல் ரேட்டுக்கும் ஸ்டோருக்கு வாங்குறது பார்த்தா தெரியும் கிட்டத்தட்ட 500க்கு மேலே எக்ஸ்ட்ரா வச்சு தான் அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. 1000-2000 ரூபாய்க்கிட்ட அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வச்சு சேல் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் நான் பார்த்தது ஸ்டோருக்கு போய் தான் விசாரிச்சு நானும் என் ஃப்ரெண்டும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபோன் பார்த்தோம். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 கிட்டே இருந்துச்சு. அதே ஃபோன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22,000 கிட்டே வருது. 20,000-22,000 கிட்டே ரேட் அதிகமாக வச்சு சேல் பண்ணுறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ரேராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஃபோன் வர்றது. ஸோ அப்படியே ஒரு காரணம் இருந்தாலும் ஆனால் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்கிற ஒரிஜினல் ரேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 கூட வச்சா கூட பரவாயில்ல சொல்லலாம். ஆனால் 1000-2000 கூட வச்சு அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபோனை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ஸ்மார்ட் தமிழ் பேசும் கிறிஸ்டின் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் பக்கத்தில் பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்லோட் வீடியோஸ் அப்டேட் சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Realme 7 Proவோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் தான் இந்த பாக்ஸ் வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது அமேசானில் இல்லை, அவைலபிளாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ் கிட்ட ஆச்சு இந்த பார்ட்ஸில் வர்றதுக்கு. ஸோ இதை நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம் இப்போ. ஸோ இன்னொன்று வார்னிங் மாதிரி கொடுத்துருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபோன் நமக்கு வேணால் ரிட்டர்ன் பண்ணணும்னா இதை பார்த்தீங்கன்னா சீல் ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். ஸோ சீல் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்மளால் ரிட்டர்ன் பண்ண முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட் வேணால் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இதை அன்பாக்சிங் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு லேயர் மாதிரி. அதை ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணக்கப்புறம் தான் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் அவுட்டர் லேயரில் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சல்மான் கான் அவரோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோனோட ஒரு ஸ்டில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா அவரோட சிக்னேச்சர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்க்கலாம். அதுக்கடுத்து பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா எவ்வளோ எம்பி, ஸோ என்ன கேமரா யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜர், சார்ஜர் இதோட அட்டாச் பண்ணி தான் இருக்குது. என்ன ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறாங்க, என்ன ப்ராசஸரு, ஸோ எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் அந்தளவுக்கு அட்டாச் பண்ணலை. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20,000 கிட்ட வரும். அவ்வளோதான். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு தான் நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்கம் டு Realme ஃபேமிலி. Realme ஃபேமிலியில் நாமளும் அதில் ஜாயின் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் Realme 7 Pro. இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா மிரர் சில்வர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஸோ ரெண்டுமே இருக்குது. ரெண்டில் உங்களுக்கு எந்த கலர் என்ன விருப்பமாக இருக்கோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் டைமில் மட்டும்தான் அது அவைலபிளாக இருக்கும். எல்லா நேரமும் அது அவைலபிளாக இருக்காது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட் போனீங்கன்னா அதில் டைமிங் கொடுத்துருப்பாங்க. அப்போ மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சேல் ஆகும் இந்த ஃபோன். ஸோ கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ நான் அப்படி தான் ஆர்டர் போட்டேன்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட கேஸ் கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்பரண்ட் கேஸு. அதில் ஃபோனில் உள்ளது அப்படியே நமக்கு வெளியே தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணுறது, எவ்வளோ நேரம் ஃபோன் சார்ஜ் போடுறது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே அட்டாச் பண்ணல இதில். ஸோ மேனுவல் யூசர் மேனுவல் பார்த்தாச்சு. ஸோ இந்த ஃபோன் உங்களுக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக உள்ள ரியல்மி வெப்சைட் போய் பாருங்கள். இதோட டேட் அண்ட் டைம் போட்டிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபோனை வெளியே எடுக்க போகிறோம். ஸோ நான் வாங்கின கலர் பார்த்தீங்கன்னா மிரர் சில்வர். ஸோ இதுதான் வாங்கியிருந்தேன். மேலே பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு அந்த லேயர் மாதிரி போட்டிருக்காங்க. பேக்லேயும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரு கவர் மாதிரி போட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து 34 நிமிஷத்தில் நம்ம ஃபோன் வந்து 100% சார்ஜ் ஆகிரும். ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே பின்னு. ஸோ அது உள்ளே இருக்குது. ஸோ அந்த இருக்குது ஸ்லாட்டு இருக்கும். நம்ம சிம் கார்டு எஸ்டி கார்டு வந்து மாற்றுற மாதிரி 2 சிம் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு எஸ்டி கார்டை அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஓப்பன் பண்ணுறக்கூடிய ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ஃபோன் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா பேக் கேமரா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 64 MP கேமரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 32 MP மெகா பிக்சல். அதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் போக்கியா வீடியோ கேமரா மோடு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் DSLR எடுக்கிற அளவுக்கு எஃபெக்ட் கண்டிப்பாக இந்த ஃபோனில் கொடுக்கும். அது மட்டும் இல்லை முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து ஃபோனில் பார்த்தீங்கன்னா பேக்கில் கொடுத்துருப்பாங்க இங்கே. ஸோ சின்ன ஹோல் மாதிரி இருக்கும், அதில் ஃபிங்கர் வச்சா ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டாங்க. நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும் போதும், ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயிரும். இந்த ஃபோனோட ரிவ்யூ வீடியோ பார்த்தீங்கன்னா 1 வீக் கழிச்சு நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதோட ஒர்க் எப்படி இருக்குது, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் செக் பண்ண முடியும். மறக்காமல் அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்மார்ட் அண்ட் பெஸ்ட் கிரியேஷன் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணி அப்டேட் வந்து சேரும். அடுத்த புது வீட்டில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பை, டேக் கேர்.